இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னால், அனிருத் போந்திதா கிட்ட நீ கண்டிப்பாக ஆன்சர் பண்ணித்தான் ஆகணும்னு சொல்ல போந்திதா ரொம்பவே தயங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அனிருத் அங்கேருந்து ஸ்டேஜ்லேருந்து கீழே இறங்க ரெடியாக போந்திதா ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஸ்பீச் பண்ண. அப்போ அவங்க சொல்லுவாங்க, கண்டிப்பாக விடோஸுக்கு ரைட்ஸ் கிடைச்சி தான் ஆகணும், அவங்களுக்கு ரீமேரேஜ் பண்ணுறதுக்கோ அவங்களோட சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கோ உரிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் நான் இந்த சைல்டு மேரேஜ்ன்றது ரொம்ப தப்பான விஷயம்ங்கிறதுக்காக நானும் அனிருத்தும் எங்களோட மேரேஜையே பிரேக் பண்ணினாங்க. நானும் என்னோடய பத்திபாவும் ரொம்ப ஹாப்பியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கடைசி வரைக்கும் இப்படியே வாழணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு வேளை என் பத்திபாபுன்னு சொன்னதும் அங்கே இருந்த அந்த விடோ கேர்ள்ட ஆக்கள் வந்து சொல்லுவாங்க, ஒரு பெண் வாழ வேணுமா இல்லை சாக வேணுமான்னு முடிவு பண்ணுறது பெண் இல்லை, நாங்கள் தான், அதாவது ஒரு ஆண் தான் அந்த முடிவை எடுக்கலாம். இந்த விதவைகளுக்கான சட்டத்துக்கு எதிரானவங்க எல்லாருக்குமே சாதா முடிவாக இருக்கும்னதும் போந்திதாவும் அனிருத்தும் ரொம்பவே ஷாக்கிங்காக பார்ப்பாங்க. அந்த விடோ கேர்ள்ட புகுந்த வீட்டுக்காரங்க அந்த கேர்ளை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போவாங்க. அப்போ போந்திதாவும் அனிருத்தும் ரொம்பவே ட்ரை பண்ணுவாங்க, அவங்கள தடுக்கிறதுக்கு முடியலை. அப்போ போந்திதா அந்த கேர்ளுக்கு பின்னாடி ஓடி போவாங்க. அனிருத் அங்கே இருக்கிறவங்கள அமைதிப்படுத்த ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த பொண்ணை ஒரு ஆற்றுக்கு கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே வந்து ரொம்பவே தண்ணி கொந்தளிச்சிட்டு இருக்கும். அந்த பொண்ணை ஆற்றுக்குள்ளே தள்ளி விட போகைக்க போந்திதா போய் அவங்க கிட்டே இருந்து அந்த பொண்ணை காப்பாற்றுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பொண்ணை விட்டுட்டு போந்திதாவை பிடிச்சிடுவாங்க. சரி, அவங்கள நீ காப்பாற்றினா, ஆனால் அவங்களுக்கு எதிராக குரல் கொடுத்த உன்னை சாகடிக்க போகிறோம்னு சொல்லிடுவாங்க. அப்போ போந்திதா அந்த விடோ கேர்ள் கிட்ட சொல்லுவாங்க, நீ போய் அனிருத்தை சீக்கிரமாக வர சொல்ல, அனிருத்தால் மட்டும்தான் எங்களை காப்பாற்ற முடியுமென்னு. அப்போது அந்த பொண்ணு அனிருத் கிட்ட ஓடி போவாங்க. அதுக்குள்ளே இங்கே இவங்க போந்திதாவை தூக்கி அந்த ஆற்றுக்குள்ளே போட்டுருவாங்க. போந்திதா அந்த ஆற்றுல போகிற வெள்ளத்தில் அடித்து போயிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு அந்த ஈவெண்ட் நடந்த இடத்துக்கு வந்து அனிருத் கிட்ட சொல்லுவாங்க, அவங்க இப்படி போந்திதாவை தூக்கி அந்த ரிவருக்குள்ளே போட்டுட்டாங்க, நீங்கள் சீக்கிரமாக போய் காப்பாற்ற சொல்ல அனிருத் அங்கேருந்து ஓடி போவார். அனிருத் அந்த ரிவர்கிட்ட போய் பார்க்க போந்திதா தண்ணிக்குள்ளே தத்தளிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அனிருத் என்ன செய்வாருண்டா, தானும் அந்த ரிவரில் குதித்து போந்திதாக்கு கிட்ட நீந்தி போயிட்டுருப்பார். போயிட்டு போந்திதாவை ஒரு மாதிரி கையை ஹோல்ட் பண்ணிடுவாங்க. இங்கே பட்டுக்கு வந்து அனிருத்தை மீட் பண்ணுறதுக்கு இவன் நடந்த இடத்துக்கு வருவார். அங்கே வந்து எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ரிவரில் தண்ணி ரொம்பவே வேகமாக போயிட்டு இருக்கு. அவங்க போந்திதாவை தூக்கி போட்டுட்டாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்காக அனிருத்தும் போயிட்டார். என்ன ஆப்போதோ தெரியலைன்னதும் பட்டுக்கு ஷாக் ஆகிடுவாங்க. சரி, நான் எப்படியாச்சும் அனிருத்தை காப்பாற்றி ஆகணும்னுட்டு பட்டுக்கும் அங்கே ஓடி போவார். இங்கே அனிருத்தும் போந்திதாவும் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் ஒரு சின்ன மரக்கட்டு ஒன்று வரும். அப்போ அதில் அனிருத் ஃபஸ்ட்டுக்கு போந்திதாவை தூக்கி ஏற்றி விடுவாங்க. அப்புறமா தானும் ஏறுவாங்க. ஆனால் அது வந்து உடையிற மாதிரி இருக்கும். ஏனெண்டா அதில் ஒருத்தவங்க மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியும். அப்போ அனிருத் யோசிப்பார், நானும் ஏறினா கண்டிப்பாக இது உடஞ்சிடும், போந்திதாவாவது அதில் ஏறணும்னுட்டு நீ இதில் ஏறன்னு சொல்லி போந்திதாவை ஏற்றிடுவாங்க. அப்போ போந்திதா சொல்லுவாங்க, இல்லை பத்திபாபு நீங்களும் வாங்க, என்னால் தனியாக இங்கேருந்து போக முடியாது, நாங்கள் தானே சத்தியம் பண்ணியிருக்கிறோம், வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி ஒன்றா தான் இருக்கணும்ன்றதும் அனிருத் சொல்லுவார், நீ சாகிறத பற்றியெல்லாம் பேசக்கூடாது, அது எவ்வளோ முட்டாள்தனமான விஷயம், எனக்கு தான் ஸ்விம்மிங் நல்லா தெரியுமே, நீ இதில் ஏறி தப்பிக்கோ, நாங்கள் 2 பேரும் கரையில் வந்து மீட் பண்ணலான்னு சொல்லுவார். அப்போ போந்திதா சொல்லுவாங்க, இல்லை நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்னுட்டு அனிருத்தோட கையை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போது அனிருத் சொல்லுவார், என்ன தான் இருந்தாலும் நீ வந்து அநீதிக்காக குரல் கொடுக்குறதையோ பெண்களோட நீதிக்காக போராடுறதையோ நிறுத்தக்கூடாது, உன்னோட குரல் எப்போவுமே அநீதிக்கு எதிராக குரல் ஒழிச்சிட்டே இருக்கணும், உன்னோட முகத்தில் எப்போவுமே சந்தோஷம் இருக்கணும், நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணன்னு சொல்லுவாங்க. அப்போ போந்திதா சொல்லுவாங்க, பத்திபாபு இதை பற்றியெல்லாம் இப்போ பேச வேணாம், நீங்கள் என் கையை பிடிங்கன்னு கையை பிடிச்சி அவங்க 2 பேரும் போயிட்டு இருப்பாங்க. அப்போ அனிருத் திரும்ப திரும்ப சொல்வார், நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணன்றதும் போந்திதா வந்து கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி அதில் அப்படியே மயங்கிடுவாங்க. அந்த டைமில் பட்டுக்கு அங்கே வந்து பார்ப்பாரு. அனிருத் தண்ணியில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பாங்க. போந்திதா அந்த கட்டில் இருக்கிறத பார்ப்பாரு. போந்திதா மயக்கமானதும் அனிருத்துடையும் போந்திதாடையும் கை செப்பரேட் ஆகிடும். போந்திதா அனிருத்தோட கையை விட்டுருவாங்க. அப்போ போந்திதா அந்த கட்டில் போயிட்டு இருப்பாங்க. அனிருத் தண்ணிக்குள்ளே தத்தளிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ரிவரில் வந்த தண்ணியோட வேகத்துக்கு அவரால் நீந்த முடியாமல் இருக்கும். அப்போ பட்டுக்கு பார்த்துட்டு இந்த போந்திதாவை காப்பாற்றுக்காக அனிருத் தன்னோட லைஃபையே ரிஸ்க் ஆக்கிட்டாரு, நான் எப்படியாச்சும் போய் அனிருத்தை காப்பாற்றணும்னு பட்டுக் அந்த ஆற்றுல குதித்து அனிருத்துக்கிட்ட ஸ்விம் பண்ணி போயிட்டுருப்பார். அதுக்குள்ளே அனிருத் தண்ணிக்குள்ளே மூழ்கிடுவார். பட்டுக்கால் அனிருத்தை கண்டுபிடிக்க முடியாது. டைமில் போட்டில் ஒரு 2-3 பேர் வருவாங்க. அவங்கள பார்த்ததும் பட்டு கேட்பார், என்ன மாதிரியே ஒருத்தங்க என்னோட அண்ணன் அனிருத்தை பார்த்தீங்களான்றதும் அவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்களே ஆற்றுல வெள்ளம் ரொம்ப அதிகமாக இருந்ததால் திரும்பி வந்துட்டோம், யாரையுமே பார்க்கலன்னு சொல்லுவாங்க. அப்போ பட்டுக்கு சொல்லுவார், இல்லை என் அண்ணனை நான் பார்த்தேன்,
அவர் தண்ணிக்கு மூழ்கிட்டார் போல இருக்குது, வாங்க போயிட்டு பார்க்கலாமண்ட. அவங்க சொல்லுவாங்க, இல்லை இந்த டைமில் ஆற்றுக்குள்ளே போனால் நம்மளும் உயிரோட வர முடியாது, நீங்களும் போகக்கூடாது. ஆனால் நாங்கள் ஆற்றுல இருந்து எடுத்த திங்ஸ் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து பட்டுக்கிட்ட காட்டுவாங்க. அது வந்து அனிருத் போட்டிருந்த ட்ரெஸ்ஸஸாக இருக்கும். அப்போ பட்டுக்கு வந்து ரொம்ப கோவமாக, போனிதா நீ அண்ணனோட லைஃப்பையே அழிச்சிட்டேன், நான் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு, இந்த தண்ணியில் கண்டிப்பாக போனிதாவும் இறந்துருப்பாங்க, ஒருவேளை அவள் உயிரோடு இருந்தால் நான் அவளை கொல்லாமல் விட மாட்டேன்னு இங்கே பட்டுக்கு சொல்லிட்டுருப்பாங்க. அந்த கரையிலேருந்து பட்டுக்கு ரொம்பவே அழுதுட்டுருப்பார். இங்கே போனிதாவோட அந்த மரக்கட்டு வந்து கரை ஒதுங்கிடும். அதை ஒரு 2 லேடிஸ் பார்ப்பாங்க. பார்த்துட்டு போனிதாவை பார்த்துட்டு ஓடி போய் அவங்கள தூக்குவாங்க. போனிதா ரொம்பவே மயக்கமாக இருப்பாங்க. அப்போ அவங்க போனிதா உடனடியாக ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே வந்து ஒரு மொபைல் கேம்ப் மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் சர்வீஸ் ஒன்று நடந்துகிட்ருக்கும். அங்கே போனிதாவை அட்மிட் பண்ணியிருப்பாங்க. பட்டுக்கு அங்கே ஓடி வருவார். பட்டுக்கு வந்து அங்கே இருந்தவங்க கிட்ட கேட்பாங்க, போனிதான்னு கேட்டதும் அவங்க சொல்லுவாங்க போனிதா உள்ளே இருக்காங்க. அப்போது அங்கே வந்து டாக்டர் சொல்லுவார், போனிதா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, இருந்தாலும் நாங்கள் அவங்கள காப்பாற்றிட்டோம், அவங்க உள்ள ரூமில் மயக்கமாக இருக்காங்கன்னு சொன்னதும் பட்டுக்கு அந்த ரூமுக்குள்ளே என்ட்ராகி பார்ப்பாங்க. பார்த்ததும் போனிதாவை பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக போனிதாவோட மூக்கை அமர்த்தி பிடிக்கும். போனிதா மூச்சு விட இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. அப்போ பட்டுக்கு சொல்லுவான், நீ இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன், நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லிவிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு கத்திரிக்கோள் எடுத்து போனிதாவை கொலை பண்ணுறதுக்கு ஓங்குவார். அந்த டைமில் டாக்டர் அங்கே வருவார். அவரை பார்த்ததும் அந்த சிசர்ஸை பட்டுக்கு எடுத்து மறைச்சிடுவார். டாக்டர் வந்து, நீங்கள் யாரும் அவங்களோட ரிலேட்டிவாக நல்ல டைமில் தான் வந்திருக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு சொல்லுவார். அப்போ பட்டு கேட்பார், என்ன குட் நியூஸான்னு சொன்னதும் அவர் சொல்லுவார், ஆமாம் மிஸ்ஸஸ் போனிதா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், ஏனெண்டா அவங்க ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க, அதோட நிறைய தண்ணி அவங்க உடம்புக்குள்ளே போனதால் ரொம்பவே வீக்காக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தையும் சொல்லிடாதீங்க, அவங்கள ஹாப்பியாக வச்சுருங்க, ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது அதிர்ச்சியான சம்பவங்கள் தெரிய வந்தால் அவங்களுக்கும் அவங்களோட வயிற்றில் இருக்க குழந்தைக்கும் ஆபத்தாகிடும்னு சொல்லுவாங்க. அப்போ பட்டுக்கு வந்து ரொம்பவே ஷொக்காகி போய் பார்த்துட்ருப்பார். அப்போ டாக்டர் நீங்கள் அவரை பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். பட்டுக்கு வந்து போனிதா கிட்டே இருந்துட்டு போனிதாவோட வயிற்றில் கை வைக்க போயிட்டு அப்படியே கையை எடுத்துட்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் தலையை பிச்சுட்டு இருப்பார். இதோட இந்த எபிசோட் முடியுது.